மார்னிங் பயணம் நேர்களே. இன்றைக்கி ஏப்ரல் 14. ரொம்ப வேகமாக பிஸியாக போயிட்டுருக்க நம்ம லைஃப்பை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி சின்ன சின்ன விஷயங்களை இயற்கையை நேசிக்கணும், ரசிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஏப்ரல் 14 அன்னைக்கு லுக்அப் த ஸ்கை டே, லுக்அப் அட் த ஸ்கை டே அப்படின்ற விஷயத்தை கொண்டாட சொல்கிறாங்க. இந்த நாளை எப்படி கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, வீட்டை விட்டு வெளியில் வாங்க, வானத்தை பாருங்கள், பறவைகள் பறந்துட்டு இருக்கும், இரவு நேரத்தில் நட்சத்திரம், நிலா இதெல்லாம் பார்த்து ரசிங்க, கொண்டாடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ரசிக்கிறதுக்கு கூட நம்ம நேரம் இல்லாமல் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஓடிட்டுருக்கோம். பணம்னு அது பின்னாடியே போயிட்டுருக்கோம். அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு நம்மளுடைய ஹெல்த்தை கூட கவனிக்காமல் ஓடிட்டுருக்கோம். திரும்ப நம்ம ஹெல்த்தை கவனிக்கிறதுக்காக அந்த பணத்தை செலவு பண்ணுறோம். ஸோ இது மாதிரிலாம் இல்லாமல் இயற்கையோட கொஞ்சம் வாழ்ந்து பாருங்கன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த லுக்அப் அட் த ஸ்கை டே. இன்றைக்கி நம்மளாம் லாக்டவுனில் இருக்கிறதுனால வெளியில் போயிடாதீங்க யாரும். அவங்க வீட்டில் மொட்டை மாடிக்கு போங்க, இல்லை ரோட்டில் பக்கத்தில் எவ்வளோ தூரம் போகணுமோ அந்த தூரத்துக்கு போயிட்டு செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த பறவைகள் பறக்கிறத பார்க்கும்போது நமக்கும் எங்கேயாவது தூரமாக போயிட்டு வரணும் அப்படின்னு தோணும். பூமி தான் சூரியனை சுற்றி வருது, சூரியன் பூமியை சுற்றலை அப்படின்னு சொன்னால் வரும். இந்த பறவைகள் எல்லாம் பார்த்துட்டு முதலாக விமானத்தை கண்டுபிடிச்சி வரும், வானத்தை பார்த்து ரசித்தவங்களாக தாங்க இருக்க முடியும்.